Good morning, pa. Ipo in the class la example 4.30 pakala. Solve d square minus 2d plus 1 into y equal to e power 2x plus e power x. This is e power 2x plus e power x. First, that is the last sum. E power x is the last sum. This is the last sum. This is e power 2x. That is e power 2x. That is the value of e power x. That is the value of e power x. That is the first, CF is the last sum. Give a solution like given to put a question already d capital d square minus 2d plus 1 into y equal to e power 2x plus e power x. The auxiliary equation is d square m square minus 2m plus 1 in the y varadhi equal to 0 thang into panna 1 add panna minus 2 into panna 1 add panna minus 2 minus 1 into minus 1 if first number 1 irukkana appo 1 by 1 podalam podama irukkalam ipdi podala adhe same answer thang m minus 1 into m minus 1 the first number starting m square number 1 endradha namba by la edhum podathavalla direct m podukalam m minus 1 into m minus 1 equal to 0 appo m is equal to 1 comma 1 rendu same ah iruka appo roots are real and equal appo cf ku enna formula ax plus b into e power mx ax plus b into e power mx idu formula va appo cf is equal to ax plus b into e power m oda value inga 1 thane appo 1 into x x mattum dhaan varum idu cf இப்போ இந்த சம்ல இங்க நமக்கு ரெண்டு வேல்யூ ஈக்குவல் டு கப்பர் இருக்கறனால ரெண்டு pi கிடைக்கும் ஃபர்ஸ்ட் pi 1 னு ஒன்னு போடலாம் pi 1 னா என்னது நம்ம தான் ஏற்கனவே போன சம்ல சொல்லியிருந்தோம் இல்லையா அந்த 1 by pi of d into f of x அதை எழுதாம டைரக்டா எழுதுறது பெஸ்ட் ஏன்னா இதுக்கு ஒருவேளை f of x னு போட்டனா pi 2 போறப்ப இங்க g of x னு போட்டு போடணும் ஓகே நீ அத போட்டும் போடலாம் 1 by pi of d ங்கிறது காமன் ஓகே அதனால நம்ம அதை எழுதுறதுக்கு பதிலா உங்களுக்கு டைரக்டாவே நான் சப்ஸ்டிட் பண்ணிக்கிறேன் என்ன பண்ணிக்கிறேன் அப்படினா 1 by pi of d na d square minus 2d plus 1 question lirka inti and the first term and the e power x e power 2x and the e power 2x inge eludhuvom adha na direct ah inge mele eludhikiten indha mele eludhikka nammalku konjam space kedaikum adanal da easy ah irukumala inge eludiyaachu okay appa d ku badala namma enna poduvom namma inge a oda value a oda value evlo 2 ah appa 2 square 4 minus 4 plus 1 appa nammalku vandha answer 0 vaagala appa namma substitute pannalam e power 2x by 2 square 4 minus 2 into 2 4 plus 1 அப்ப 4 plus 4 minus 4 cancel ஆச்சுனா e power 2x by 1 னு வரும் by 1 போட தேவையில்ல அப்ப e power 2x அப்ப pi 1 ஓட வேல்யூ e power 2x pi 2 எப்படி போறது அப்பனா 1 by d square minus 2d plus 1 into g of x ஓட வேல்யூ क्वेश्चन என்ன கொடுத்திருக்கு e power x னு கொடுத்திருக்கு அத e power x னா இதட்ட இங்க எழுதிட்டேன் e power x அப்ப இந்த சம்ல d க்கு பதிலா d equal to a equal to எவ்வளவு 1 a ஓட வேல்யூ எவ்வளவு 1 e power ax தான x ஓட கோஎஃபிஷியன்ட் 1 னால 1 போட போறோம் 1 போட்டா என்ன வருது அப்படினு பாருங்க சும்மா ரஃபா தான் நம்ம போட்டு பார்க்கணும் 1 ஸ்கொயர் 1 னா minus 2 into 1 minus 2 plus 1 அப்ப plus 1 1 plus 2 minus 2 கேன்சல் ஆயிட்டு 0 கிடைக்குது இல்லையா இப்படி 0 கிடைச்சதுனா நீ சப்ஸ்டிட்யூட் பண்ண கூடாது அப்ப என்ன பண்ணனும்னா மேலே ஒரு x ஐ இன்டு பண்ணிக்கிட்டு கீழ இருக்கிற இந்த ஃபங்ஷனை நாம டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கணும் அப்ப என்ன வரும் ஈக்குவல் டு x into e power x divided by இதை நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணலாமா d அதாவது x ஸ்கொயர் வித் ரெஸ்பெக்ட் டு d லே பண்ண போறோம் x இருந்தா என்ன பண்ணுமோ அதே தான் x ஸ்கொயர்னா 2x போடுவோமா அப்ப d ஸ்கொயருக்கு 2d minus 2d க்கு minus 2 இந்த கான்செப்ட் 0 ஆயிருமா இப்போ அடுத்து மறுபடியும் அந்த d equal to a equal to 1 அந்த 1-ஐ சப்ஸ்டிட்யூட் பண்ண போறோம் 1-ஐ சப்ஸ்டிட்யூட் பண்ணா மறுபடியும் இப்போ இந்த இடத்துல 0 1-ஐ சப்ஸ்டிட்யூட் பண்ணா 0 வரல சார் அப்படினா நம்ம என்ன பண்ணிக்கலாம் அந்த 1-ஐ சப்ஸ்டிட்யூட் பண்ணி வர ஆன்சரை போடலாம் மேல இருக்குறது அப்படியே வரும் இப்போ கீழே இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது ப்ளஸ் டூவாக இருந்ததுன்னா 2 இன்ட்டு 1 2 2 ப்ளஸ் 2 4 அப்போ எக்ஸ் இன்ட்டு இ பவர் எக்ஸ் பை 4னு போட்டிருப்போம் நம்மளுக்கு அந்த 1-ஐ சப்ஸ்டியூட் பண்ணால் மறுபடியும் 0 வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் மறுபடியும் ஒரு எக்ஸை மேலே இன்ட்டு பண்ணிக்கிட்டு கீழே மறுபடியும் டிஃபரன்ஷியேட் பண்ணணும் அப்போ என்ன வரும் எக்ஸ் ஸ்கொயர் இ பவர் எக்ஸ் கீழே கதை டிஃபரன்ஷியேட் பண்ண ஆகும் கான்ஸ்டன்ட் 0 ஆயிரும் 2Dக்கு 2 மட்டும் வரும் ஓகேவா ஒரு தடவை 0 ஆச்சுன்னா எக்ஸ் சேர்த்துக்கிட்டு கீழே கதை டிஃபரன்ஷியேட் பண்ணிக்கோ எகைன் வேல்யூ வந்தால் போட்டுருங்க வேல்யூ வராமல் எகைன் 0 ஆச்சுன்னா மறுபடியும் எக்ஸ் இன்ட்டு பண்ணிக்கிட்டு மறுபடியும் டிஃபரன்ஷியேட் பண்ணிடுறேன் அப்போது எக்ஸ் ஸ்கொயர் இப்போ எக்ஸ் பை 2 அப்போ ஜென்ரல் சொல்யூஷன் இஸ் நம்ம எப்பவுமே ஒய் இஸ் ஈக்குவல் டு சிஎஃப் ப்ளஸ் பிஐன்னு போடுவோம் இது சிஎஃப் ப்ளஸ் பிஐ 1 ப்ளஸ் பிஐ 2 அப்போ ஒய் இஸ் ஈக்குவல் டு ஏஎக்ஸ் ப்ளஸ் பி இன்ட்டு இ பவர் எக்ஸ் இது சிஎஃபோட வேல்யூ ப்ளஸ் பிஐ 1-ஓட வேல்யூ இ பவர் 2x ப்ளஸ் பிஐ 2-ஓட வேல்யூ எக்ஸ் ஸ்கொயர் இ பவர் எக்ஸ் பை 2 இது நம்மளுக்கு தேவையான சொல்யூஷன் ஓகே